நீ வாழுற வாழ்க்கை இருக்கே அது என் புள்ள போட்ட பிச்சை உனக்கு. அந்த நன்றி கொஞ்சமாவது இருக்கா? அந்த நன்றி உனக்கு இருந்திருந்தா அந்த பாவி கிட்ட பணம் கொடுன்னு கேட்டு நின்னு இருப்பியா? யாரோட பணத்தை யார் போய் நின்னு கேக்குறது? என் புள்ள உழைச்சு கொடுத்தத அவன் ஏமாத்துவான். அந்த பணத்தை வாங்கி நீ சொகுசா வாழ்வியா? வெயில்ல போயிட்டு வந்தா மூளை உருகி முகத்துல வழியுதுன்னு மகா கிட்ட ஜூஸ் போட்டு கேக்குறியா? இந்த மானங்கட்ட பொழப்ப பொழைக்கிறதுக்கு எங்கேயாவது போய் செத்து தொலைச்சிரு. இந்த நினைப்பெல்லாம் சூடு சொரணை இருக்கிறவங்களுக்கு தான் வரும். உனக்கா வரும்? கூட பிறந்தவன் செத்துட்டா கூட பரவாயில்ல, ஆனா நீ நல்லா இருக்கணும். அப்படித்தானே? அந்த பாவி அஸ்வினை கூட நான் மன்னிச்சிருவேண்டி. ஏன்னா அது விஷச்செடின்னு தெரியும். ஆனா நீ கூடவே இருந்து இங்க எல்லாருக்கும் விஷத்தை வச்சுட்டேடி. உன்னை நான் மன்னிக்கவே முடியாதுடி. புள்ள தாச்சியா வந்து நிக்கிறியேன்னு செல்வம் பேச்ச கேட்டு உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்தேன் பாரு. அதுதாண்டி நான் பண்ண பெரிய தப்பு. போதுடா சாமி, உன்னால நாங்க பட்ட பாடெல்லாம் போதும். இனிமேலாவது இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. இப்படி ஒரு பொண்ணு எனக்கு இருந்தாங்கிறதே நான் மறந்துடுறேன். எப்ப உன்னை பத்தி தெரிஞ்சதோ அப்பவே நான் மனசெலவுல உன்னை தலை முழுகிட்டேன். போ வெளியே, ஓடி வெளியே. வெளியே போடின்னு சொன்னேன். ஓடி என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன். இப்பவே இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரியா? இவளால தானடி நீயும் உன் புருஷனும் மானம் மரியாதை பணம்னு மொத்தத்தையும் இழந்துட்டு நிக்கிறீங்க. இப்பவும் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர? ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது. போய் ஓரமா நில்லு போ.